शिवाय नमः। வேப்பூரில் இருக்கும் வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் கலந்து கொள்கிற அனைவருக்குமே எல்லா நன்மைகளும் நான் நிறைய நினைத்த காரியங்கள் நிறைய எல்லாம் நடந்து முடிந்துள்ளது. அதனால் நீங்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வருகை தரணும். விவேக், இக்கோவிலில் 30 ஆண்டுகளாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டேஸ்வரர் வேப்பூரில் குடிக்கொண்டிருக்கிறார். ஐயன் வசிஷ்டர் திருக்கையால் பிரதிஷ்டை பண்ணவர். வசிஷ்ட மகா முனி இங்க தவம் இருந்து ஐயனிடம் காட்சி பெற்றவர். அதனால் அவர் பெயரிலே ஐயனின் நாமம் விளங்குகிறது. அனைத்து பக்தர்களும் இங்க வருகை தந்து ஐயனோட அருளையும் அம்பாலோட ஆசீர்வாதத்தையும் பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். எந்நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் கருணையாலும் வசிஷ்டர் பாலகுஜாம்பாள் கருணையாலும் இங்கே இப்போ 13 வருடங்களாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் அடியார் பெருமக்கள் எல்லாரும் இறைவனுடைய தரிசனத்தை முழுமையா பெறணும். शीतलेतुं जगन्माता शीतलेतुं जगत्पिता शीतलेतुं जगद्धात्रे शीतलायै नमो नमः. அருள்மிகு ஸ்ரீ பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டேஸ்வரர் ஆலயம், ராணிப்பேட்டை மாவட்டம், வாலாஜா வட்டம். இந்த திருக்கோவில் 2000 வருஷம் திருக்கோவில், பழமையான திருக்கோவில். வசிஷ்ட முனிவர் தவமிருந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். அருணகிரிநாதால் பாடல் பெற்ற ஸ்தலம். லிங்கம் 6 லிங்கம். வசிஷ்ட முனிவர் திங்கட்கிழமை சோமவார விருந்து அருந்ததியை மணியா பெற்றிருக்கார். இங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களாம் ஆயுள் காலம் முழுக்க வழிபடணும். ஷடாரண்ய கஷேத்திரம். ஷட்டுன்னா 6, சப்தம்னா 7. வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தீஸ்வர், அத்தீஸ்வர், காசியப்பர். இந்த 7 கோயில மகா சிவராத்திரிக்கு தரிசித்தா கைலாச்சம் பலம் உண்டு.
1106ஆம் ஆண்டு குலோத்துங்க சோழனால் வீர அமைச்சர் என்ற பட்டம் பெயர் பெற்று இந்த திருக்கோயிலுக்காக பங்குனி உத்தரத்துக்காக மானியம் கொடுத்திருக்காங்க. வசிஷ்ட முனிவர் ராமருக்கு குரு. நமது ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ பூஜை நடைபெறும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மகா சரபேஸ்வருக்கு ராகு கால பூஜை உண்டு. ஆங்கில தேதி கடைசி ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வர ஹோமம் உண்டு. ஒவ்வொரு அமாவாசை மகா பிரத்திங்கிரா தேவிக்கு மிளகாலய ஹோமம் மன்றம். சிவாய் நமக. ஓம் நமச்சிவாய.